எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிராக்டருடைய ஃபியூல் டெஸ்ட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நாம வந்து பார்த்தீங்கன்னா பல்வான் 500 டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் டெஸ்ட் பண்ணி வந்து போட போகிறோம். ஷோரூமில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த டிராக்டரில் எந்த இம்ப்ளிமெண்ட் வேணாலும் போடுங்க, 3.5 லிட்டர் தாண்டாது மைலேஜ் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Tyne cultivator வச்சு செக் பண்ண போகிறோம். இஃப் யூ ஆர் ரெடி, லெட்ஸ் கெட் ஸ்டார்ட். No. Okay. இப்போ சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து ஓட்டி பார்த்தாரு. சார் வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்கள். ராமராஜுங்களா சார்? உங்கள் ஊர் சார்? தொட்டி. சரிங்க சார். இப்போ நீங்கள் இந்த பல்வான் 500 வந்து இப்போ 5 கிலோ போட்டு ஓட்டுனீங்க. எவ்வளோ நிலம் சார் ஓட்டுனீங்க? 40 சென்ட் ஓட்டணும். 40 சென்ட் ஓட்டிருக்கீங்க. சரி, எவ்வளோ நேரத்தில் ஓட்டுனீங்க இந்த 40 சென்ட்? அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் ஆகிடுச்சு. சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரை மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1860 ml வந்து டீசல் வந்து போயிருக்குது. ஆமாம். இதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தை நாங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா இப்போ 33 நிமிஷம் ஓடிச்சு, அதுக்கு 1860. 1 மணி நேரத்தை கம்பேர் பண்ணுறப்போ எங்களுக்கு 3 லிட்டர் 350 ml வந்துச்சு சார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த டிராக்டர் எந்த இம்ப்ளிமெண்ட் வேணாலும் போட்டுக்குங்க, 3 லிட்டர் தாண்டான்னு சொன்னாங்க. அவங்க மாதிரி நடந்துருச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார். இல்லை, இதே வந்து 5 கலப்பை போட்டு ஓட்டினேன். அதாவது கொக்கியில் ரொட்டேட்டரை போட்டால் இன்னும் குறையும். ஏன்னா 5 கலப்புனா ஆழமாக போகும். வண்டி வந்து தம் பிடிச்சி இழுக்க வேண்டியது இருக்கும். அது நான் ஈஸியாக மேலே போகிறதுனால சரசரன்னு வண்டி போகும். மைலேஜும் உங்களுக்கு அதிகமாக வரும். சரிங்க சார். வண்டி இப்போ நீங்கள் எந்த ஆர்பிஎம் வச்சு ஓட்டினீங்க? நான் 15 வச்சேன். 15, அதாவது 1500 ஆர்பிஎம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுங்க. இப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? இந்த வண்டி எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். வண்டி நல்லா இருக்குது. இப்போ நானே அந்த வண்டி தான் எடுக்க போகிறேன். ஏன்னா 575 வச்சுருக்கேன். இப்போ அந்த வண்டியை விட்டுட்டு அது எக்ஸ்சேஞ்சு தான் நான் பண்ணுறேன். நல்லா இருக்குது வண்டி, எடுக்கலாம். நன்றிங்க சார். தேங்க்யூ.